ஹாய் ஹலோ வணக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வெல்கம் டு டெலிஷியஸ் டைரி ஃபாரம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான அதுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்டியான வெஜ் பீஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1/3 கப் அளவுக்கு வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது மூடி வச்சுடுங்க. ஈஸ்ட் எல்லாம் ஆக்டிவ் ஆகிறதுக்கு இது 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுடுங்க. 15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நிறையா வந்திருக்கணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நார்மல் குக்கிங் ஆயிலே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் மைதா சேர்த்துக்கோங்க. இப்போ எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் கையால் கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பீஸா டோ ரெடி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் கையில் பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும் மாவுலாம். அந்த டைமில் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்திங்கன்னா உங்கள் டோ ஹார்ட் ஆகிடும். அதனால் எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்காதீங்க. நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கீழே இருக்க பேஸ் கூட ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் அப்படியே பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டோ கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி ஓரமாக 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது 1 ஹவருக்கு மூடி வச்சிடலாம். 1 ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம டோ இந்த மாதிரி டபுள் த சைஸ் ஆகிருக்கும். இப்போ 1 ஹவர் கழிச்சு நம்ம டோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வாட்டி பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டோ இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துக்கோங்க. இது ஒரு 10 இன்ச் தவா. இதில் எண்ணெய் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டோ இதில் நடுவில் வச்சுடுங்க. அப்புறம் கையாலேயே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பீஸா பேஸ் எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தவா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம விரல் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கார்னர்ஸில் ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபோக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணணும், இல்லைன்னா உங்கள் பீஸா பேஸில் அங்கங்கே பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிடும். இப்போ நம்ம பீஸா பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ 4 டேபிள் ஸ்பூன் பீஸா சாஸ் சேர்த்துக்கலாம். கார்னர்ஸ் உண்டி விட்டுட்டு நடுவில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மோசரல்லா சீஸ் எடுத்துக்கோங்க. இது நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சீஸ் நம்ம மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 4 விதமான வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். ஆனியன், கேப்சிகம், டொமேட்டோ, அதுக்கப்புறம் ஆலிவ்ஸ் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்து இந்த மாதிரி சீஸ் மேலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் மேலே நம்ம மிச்சம் இருக்க சீஸ்லாம் போட்டுடலாம். சீஸும் வெஜிடபிளோட குவான்டிட்டி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 1-2 வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்க வெஜிடபிள்ஸ் இது மேலே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இந்த கார்னர்ஸ்லாம் இந்த மாதிரி தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வெஜிடபிள்ஸ் மேலே கூட கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே நான் லோ ரேக் வச்சுட்டு 200 டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த லோ ரேக் மேலே இந்த தவாவை வச்சிடலாம். இப்போ நம்ம 200 டிகிரிக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ் வச்சு நல்லா பேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம பீஸா ரெடி ஆகிடுச்சு. அவனுக்குள்ளேருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கத்தி இல்லைன்னா பீஸா கட்டரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் பீஸா சீசனிங்கும் வச்சு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இப்போ அவன் இல்லைன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம கேக் அவன் இல்லாமல் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டவ் மேலேயே நீங்கள் அவன் செட்டப் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ரொம்பவே டேஸ்டியான பீஸா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.